ஹே ஹலோ மக்களே, வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எஸ் கூக்கல் ஃபால்ஸ் தாங்க போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மலையின் இளவரசி அப்படின்னு சொல்லக்கூடிய கொடைக்கானல்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தாண்டி போனால் கூக்கல் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் இருக்குது. ஸோ அங்கேருந்து அது கீழே தாங்க இந்த வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இங்கே போய் நாங்கள் இறங்கின உடனே பார்த்திங்கன்னா நல்லா லோக்கல் கைடன்ஸ் எல்லாருமே இருந்தாங்க. தம்பி கீழே இறங்கணுமான்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே அதில் ஒருத்தர் முன் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், ஒரு ஆளுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகேண்ணே பரவாயில்ல வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பணும். இறங்குறப்ப பார்த்திங்கன்னா மேலே செம்ம வெயில், எப்படா இறங்க போகிறோம் அப்படிங்கிறது. ஆக்சுவலாக இவங்க என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் காலைல 8லேருந்து ஒரு 7லேருந்து 8க்குள்ளே வந்துட்டாலே ஈஸியாக இருக்கும் தம்பி. இறங்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ரொம்ப அதிகமாக என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் மேலே வரலாம். ஒரு 3 மணிக்கு அங்கேருந்து கிளம்புனா அங்கே 4 மணிக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்லண்ணே வந்துட்டோம், இதுக்கப்புறம் வர முடியாது அப்படின்னோடனே சரி ஓகே போயிட்டு சீக்கிரமாக மேலே வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் விலங்கினங்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும், சிங்கத்தை தாண்டி மற்ற எல்லாமே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை ரசிச்சுட்டே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பித்தோம். இங்கே இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா குதிரையும் நம்ம கூடவே மேலேருந்து இறங்கிட்டு வந்துச்சு. அண்ணன்ட்ட கேட்டேன், என்னண்ணா எதுக்கு நான் குதிரை அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, கீழேருந்து மேலே வரத்துக்கு குதிரையில் நம்ம வரலாம். ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா 600 ரூபா வாங்குறாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் பிஃபோர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் காலில் உள்ள எலும்புகள் எல்லாமே உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 சர்ஜரி பண்ணி அப்படி தான் காலை நான் பாதுகாத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கூக்கல் வரத்துக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கேஸ் எடுக்கிறப்ப கால் ஸ்லிப்பாகி சவு பிஞ்சு போச்சு. கரெக்டாக அதே ஆப்ரேஷன் பண்ண காலில். பரவாயில்ல டாக்டர் ரெஸ்ட்டில் இருக்க சொன்னார். சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போக ஆரம்பிக்கலாம். அதனால் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தயவு செஞ்சு குழந்தைங்களும் பெரியவங்களும் இங்கே வந்துட வேணாம். ஏன்னா எங்கள் ஏஜ் உள்ளவங்க நாங்கள் எப்படியோ போராடி இறங்கிடலாம், வாங்க போகலாம், ஃபேமிலியோடு வந்துட்டோம், உங்களை மட்டும் எப்படி நிப்பாட்டிட்டு நாங்கள் கீழே போகிறது அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூட வேணாம். தயவு செஞ்சு பெரியவங்கள்லாம் இறங்கிடுவேனா. இறங்குறப்ப கொஞ்சம் ஈஸியாக இறங்கிட்டோம் அப்படின்னா டவுனாக இருந்ததுனால, ஆனால் ஏறுறப்பெல்லாம் ரொம்ப செத்துட்டோம். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ அதனால் பெரியவங்க யாரும் இங்கே அதிகமாக வரதை தவிர்த்துக்கலாம். ஏன்னா எங்கனாலே கண்டிப்பாக முடியலை, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. மூச்சு இலக்க கிட்டத்தட்ட நாங்கள் இந்த மலையை பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸை ஒரு 1 மணி நேரத்தில் இறங்கிடலாம் தான் எங்கள்கிட்ட சொன்னாங்க. ஆனால் நாங்கள் இறங்கினது பார்த்திங்கன்னா கரெக்டாக டைம் வச்சது பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகிடுச்சு. இறங்க பார்த்திங்கன்னா அந்த அருவியுடைய சவுண்டு எங்களுக்கு கேட்டுகிட்டே இருந்துச்சு. எப்படா வருன்னு சொல்லிட்டு ஆவலாக போய் பார்த்தோம். கரெக்டாக அப்போ தான் ஒரு நீரோடை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்பா ஃபால்ஸுக்கு வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். ஃபைனலாக ஃபால்ஸுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ வந்துட்டு அந்த சவுண்டை அப்படியே கேட்டுட்டு நேராக எப்படா போய் குளிக்கலான்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னாடி ஒரு 3-4 கேங்க் அங்கே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தால் சரி அவங்கெல்லாம் போட்டோம், அவங்கெல்லாம் இப்போ கிளம்பிடுவாங்கன்னு சொல்லி அவங்க கூட அந்த கைடு நம்மளுக்கு சொன்னாங்க. சரி அவங்கெல்லாம் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பொறுமையாக இருந்து நல்லா சந்தோஷமாக குளிச்சுட்டு வரணும். கடைசியாக நம்ம தாண்டா வெளியேறணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். அதே மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி பாறையில் நம்ம ஃபால்ஸில் கீழே வர தண்ணி குளிக்கிறது வேறு. பாறையில் நம்ம இப்போ நடந்து போகிறப்ப ரொம்ப சேஃபாக போகணும். ரொம்ப வலிக்கிருச்சு. ஆக்சுவலாக நம்ம கூட ஒரு பையனும் கீழே விழுந்துட்டான். அதே மாதிரி இன்னொரு கேங்கில் ஒரு பையனும் கீழே விழுந்துட்டான். ஏன்னா பாறையில் கை கால் ஒரு வேளை உடஞ்சிருச்சு அப்படின்னா போகிறதுக்கு சான்ஸே இல்லை. அது எவ்வளோ வலியே நம்மளுக்கு தெரியும். அதனால் ரொம்ப சேஃபாக பாறையில் இது பண்ணுறப்ப குளிக்கிறப்ப ரொம்ப சேஃபாக கால் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வழுக்குனுச்சு. கஷ்டப்பட்டு மேலே ஏறி இங்கே ஏறுறதுக்கே எங்களுக்கு பயமாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல அப்படியே போராடி ஏறிட்டோம்.
அப்பாடா குளிச்சு முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் குளித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்த இடம் பார்த்திங்கன்னா இறங்குறப்ப பார்த்திங்கன்னா அது வந்தது வேறு வழி, ஏறுறது வந்து வேறு வழி. இங்கே விவசாயம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அவங்க ஏரியா வழியாக அங்கேயும் வந்து இடங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வழியாக போகலாம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஆனால் சீரியஸாக அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஏறக்கூட முடியலை. இறங்குறப்போ 1 மணி நேரம் 20 நிமிஷம்னா ஏறுறப்ப 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே தண்ணியில் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் ஏறுறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் ஆனால் நாங்கள் ஏறுறப்ப அந்த மேகமூட்டங்கள்லாம் நகர ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு ஏறிக்கிட்டே இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடுகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வீடுகள் என்னன்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க என்னென்னா விவசாயிகள் வந்து இங்கே வேலை பார்க்குறாங்க, பூண்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அந்த மக்கள் ஒரே தாட்டி வருவாங்களாம், வந்துட்டு அது வந்து விளைவிச்சு வெளியில் போகிற வரைக்குமே வந்து மேலே ஏறி இறங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால அங்கேயே தங்கிப்பாங்களாம். ஸோ ஃபைனலாக எப்படியோ மேலே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அப்படியே ரொம்ப டயர்டு, எப்படா மேலே வருவோன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.